வெல்கம் பேக் டு அயன் பெட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா தவுடால் புறா தான் பார்க்க போறோம். இன்னைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக புறா வந்து இறங்கியிருக்கு. நிறைய புறா வந்து இறங்கியிருக்கு. அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பேட்டர்னில் நிறைய புறாக்கள் வந்து இறங்கியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலே தெரியும், பாதி புறாக்கள் எல்லாம் முஸ்கியோட கிராஸ். பட் அதை நாங்கள் தவுடால் தான் மென்ஷன் பண்ணி சேல் பண்ண போறோம். அது மட்டும் இல்லை ரோமர் பேரும் கிடக்கு. இந்த வீடியோ லாஸ்ட் வர பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட லாஸ்ட்ல ஒரு கருணை சிங்கிள் ஒன்று கிடக்கு. அது போக ஆஸ்திரேலியன் கிராஸ் நிறைய கிடக்கு. பட் இது எல்லாத்தையுமே சாதா புறா ரேட்ல தான் நாங்கள் விற்க போறோம். சீக்கிரமா வந்து கடையை விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் போறவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு என்ன பேர் வேணுங்கிறத சூஸ் பண்ணுங்க கைஸ்.